அறத்துப்பால். மனிதா, மழை பொழிந்து உலகை வாழ வைக்கிறது. இந்த உலகிலுள்ள உயிர்களுக்கு மழையே அமிர்தம் போல இருக்கிறது. தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, அனைத்து உணவுகளும் இந்த மழையால் உருவாகிறது. அது மட்டுமல்ல, மழை தன்னையே உணவாகவும் தருகிறது. தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, இந்த வான்மேகங்கள் மழை தர மறுத்துவிட்டால் உலகம் பசியால் வாடி உதிர்ந்துவிடும். தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, மழை பொய்த்துவிட்டால் உழவர்கள் ஏர் கலப்பை பிடிக்க முடியாது போகும். தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, மழை பெய்யாது போனால் உயிர்கள் மடியும். அதே சமயம் மழை பெய்தால் உயிர்கள் ஜீவித்து இருக்கும். தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, மழை பொழியாது போனால் ஓரறிவுள்ள பசும்புல் கூட துளிர்க்காது. தண்ணீர் ரூபமான வருண பகவானை நீ தினமும் போற்று. அந்த தண்ணீர் போல பிறருக்கு உபகாரமாக இரு. உன்னிடம் உள்ள நல்ல விஷயங்களை பிறருக்கு சொல்லாமல் இருந்து விடாதே. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, கடலில் உள்ள நீரை உறிஞ்சி மேகம் மறுபடியும் அதன் மீதே பொழிகிறது. மழை கடலில் பொழியாவிட்டால் கடலும் ஒரு நாள் வற்றிவிடும். அந்த மழை மேகம் போல நீயும் நன்றி மறவாமல் திரும்ப பதில் செய். இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, மழை பெய்யாது போனால் நீ தேவர்களுக்கோ பித்ருக்களுக்கோ கூட எதையும் செய்ய முடியாது. வழிபடவும் முடியாது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, மழை பெய்யாது போனால் தான தர்மமும் தவமும் கூட இந்த உலகில் செய்ய முடியாது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். மனிதா, நீர் இல்லாமல் போனால் உலக வாழ்க்கையே நடைபெறாது. மழை இல்லையானால் நீர் உலகில் நிலைக்காது. மழையே உனக்கு ஆதாரம், அதையே போற்று. இதுவே அறம், இதுவே தர்மம். சமஸ்கிருதம் தர்மம் அர்த்தம் காமம் என்று சொல்கிறது. அதையே தமிழில் அறம், பொருள், இன்பம் என்று சொல்கிறோம். திருவள்ளுவர் இங்கு வான் மழையின் சிறப்பை சொல்லி அந்த மழையை வணங்குவது நம் அறம், நம் தர்மம் என்று சொல்கிறார். அதிகாரம் 2, வான் சிறப்பு.